ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா எப்படி வந்து ஃபர்ஸ்ட் லேயர் வந்து ஃபுல்லாக சால்வ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ செகண்ட் லேயர் வந்து எப்படி ஃபுல்லாக சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 2 ஃபார்மா இருக்குது, அது மூலம் நோட் பண்ணிக்கோங்க. 2 ஃபார்மா தான், ரைட்டு லெஃப்ட்டு. ரைட்டில் வந்துச்சுன்னா யூஆர் யூஐ ஆர்ஐ யூஐ எஃப்ஐ யூஎஃப். லெஃப்டில் வந்துச்சுன்னா யூஐ எல்ஐ யூஎல் யூஎஃப் யூஐ எஃப்ஐ. இது 2 ஃபார்மா தான் இதுக்கு வந்து. ஸோ எப்படி சேர்க்கறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் லேயர் வந்து ஃபுல்லாக சேர்த்துறோம். செகண்ட் லேயர் வந்து சேர்க்க போகிறோம்னா கீழே இருக்கிற இந்த மேலே இருக்கிற ஒயிட்டை வந்து அதை ஃபுல்லாக வந்து பேக் சைடில் வச்சுருங்க. கீழே ஃபுல்லாக வச்சுட்டு மேலே என்ன கலர் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இப்போ வந்து எல்லோ இருக்குது. இந்த எல்லோவே இல்லாத இந்த சென்டர் பீஸ் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். எல்லோவே அதை வந்து இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஆரஞ்சு க்ரீன் இருக்குது, இங்கே எல்லோ இல்லை. ஸோ இப்போ இந்த கலர்லாம் இருக்குது பாருங்கள், எல்லோ ப்ளூ. ஸோ அந்த பீஸ் நம்ம சூஸ் பண்ணக்கூடாது, இல்லாத கலர் இந்த பீஸ் இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு ஆரஞ்சோட ஆரஞ்சை சேர்ப்பாங்க. அடுத்து இப்போ க்ரீன் இருக்குது. ஸோ இப்போ இந்த க்ரீன் வந்து லெஃப்டில் வருதா இல்லை ரைட்டில் வருதா அப்படின்னு பாருங்கள். ஸோ எனக்கு க்ரீன் வந்து லெஃப்ட் சைடில் வருது, அதாவது வந்து லெஃப்ட் சைடு இந்த சைடு வரும், ரைட் சைடு வந்து இந்த சைடு வரும். ஸோ எனக்கு க்ரீன் வந்து லெஃப்ட் சைடு வருது. லெஃப்ட் சைடில் வந்தால் ஃபார்முலா என்னென்னா ஒரு யூஐ ஒரு எல்ஐ யூஎல் யூ ஒரு எஃப் ஒரு யூஐ ஒரு எஃப்ஐ. மேலே இருந்த பீஸு இங்கே வந்து சேர்ந்துருச்சு. ஸோ இப்போ அடுத்த கலர் என்னென்னு நம்ம பார்ப்போம். இங்கேயும் எல்லோ இருக்குது, இதுலேயும் எல்லோ இருக்குது, ஸோ இதுலேயும் எல்லோ இருக்குது. ஸோ எல்லோவே இல்லாத கலர் வந்து இங்கே இருக்குது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ளூவை சேர்ப்போம். இப்போ ஆரஞ்சு, இதே வந்து ரைட்டில் வருதா லெஃப்ட்டில் வருதான்னு பார்க்கணும். ஸோ இப்போ எனக்கு லெஃப்ட்டில் வருது. லெஃப்ட் ஃபார்மா போனால் யூஐ எல்ஐ யூஎல் யூஎஃப் யூஐ ஒரு எஃப்ஐ. ஸோ பாருங்க, இந்த கார்னர் பீஸே சேர்த்துட்டோம், இந்த கார்னர் பீஸ். ஸோ இப்போ அடுத்த பீஸ் வந்து இங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இப்போ அடுத்த பீஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ இப்போ அந்த பீஸை வந்து ப்ளூக்கு நேராக ப்ளூவில் வைக்கிறேன். ஸோ இப்போ இந்த பீஸ் வந்து ரைட்டில் வருது. ஸோ இப்போ ரைட்டில் வந்தால் என்ன ஃபார்மானா, ஏன்னா வந்தால் ரெட்டு வந்து இங்கே இருக்குது. ஸோ ரெட்டு வந்து ரைட்டில் வருது. இப்போ ரைட்டில் வந்தால் என்ன ஃபார்மானா யூஆர் யூஐ ஆர்ஐ யூஐ ஒரு எஃப்ஐ ஒரு யூ மறுபடியும் ஒரு எஃப். இன்னும் நம்மளுக்கு வந்து ஒரு பீஸ் சேரணும். இப்போ அடுத்த பீஸ் வந்து இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அது வந்து லெஃப்டில் வருது. ஸோ இப்போ வந்து லெஃப்டில் வருதுன்னா என்ன பண்ணலாம்னா யூஐ எல்ஐ யூஎல் யூஎஃப் யூஐ ஒரு எஃப். ஸோ வந்து செகண்ட் லேயர் ஃபுல்லாக வந்து சேர்த்தாச்சு. இதில் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் லைன் வந்து சம்டைம்ஸ் மேலே வந்து 4 கார்னர்லுமே வந்து எனக்கு இப்போ எல்லோ வந்துடுச்சு. இப்போ நான் எப்படி வந்து அந்த பீஸ் வந்து எனக்கு இங்கே இருக்குது, நான் அதை எப்படி வந்து மேலே கொண்டு வரது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பீஸ் வந்து ரைட் சைடில் இருக்கா இல்லை லெஃப்ட் சைடில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ ரைட் சைடில் இருந்தால் ரைட் ஃபார்மா போட்டிங்கனாலே கீழே இருக்கிற பீஸ் மேலே வந்துடும். லெஃப்ட் சைடில் போட்டிங்கனாலும் லெஃப்ட் சைடு ஃபார்மா போட்டிங்கன்னா கீழே இருக்கிற பீஸ் மேலே வந்துடும். ஸோ எனக்கு இப்போ வந்து ரைட் சைடில் இருக்குது, நான் ரைட் ஃபார்மா போடுறேன். இப்போ இந்த பீஸ் வந்து எனக்கு வந்து இங்கே வந்து நிற்கும். இங்கே வந்து பாருங்கள், யூ ஆர் யூஐ ஆர்ஐ யூஐ எஃப்ஐ யூஎஃப். ஸோ பாருங்கள், எனக்கு அந்த பீஸ் வந்து இங்கே வந்துடுச்சு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவில் வந்து செகண்ட் லேயர் சேர்க்கிற ஃபார்முலா. கடைசி லேயர் வந்து ஃபஸ்ட்டு கார்னர் சேர்க்கணும், ப்ளஸ் சேர்க்கணும். அது எப்படின்னு வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து காட்டும். பாய்.